ஜிம்மி மதுரை போடாது. நாங்கள் பெண்ணை கட்டிங்க வந்துட்டாங்க. அம்மா வந்துட்டாங்கப்பா. அம்மா உங்களை பார்க்க வந்துட்டாங்க. உங்கள் உள்ள போயிடும். உள்ள போய் சரி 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 சரிவா சரிவா சரி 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 அங்கே பாருங்க, குட்டிங்கெல்லாம் பாருங்க, நிறையா பேர் வந்துக்கிறாங்க. அங்கே பாருங்களா குட்டிங்க. மணியெல்லாம் கட்டுக்கு நீங்க யாரும் இல்லை இல்லை, இங்கே யாரும் கட்டி வச்சுக்கிறாங்க குட்டி. ஒரே ஜிம்மி தொலை தாங்க முடியும். நூலெல்லாம் பிடிச்சி பாருங்க. இப்படி இருந்தாங்க திறந்த உடனே வந்து உட்காந்துருவாங்க. எவ்வளோ நாள் ஆச்சு? 2 வருஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் பேர் நல்லா ஆயிடுச்சு. நல்லா ஆயிடுச்சு. சரி ஜிம்மி சரி ஜிம்மி வந்துடுறியா? வாங்க மகளுக்கு வந்துடுறியா? வந்த கூட வந்துடும். சரிப்பா சரிப்பா. பாருங்க எவ்வளோ அன்பு பாருங்க. அங்கே பாருங்க அந்த குழந்தைங்க பாருங்க. Okay, ready out here, Jimmy. I'm a Jimmy. You want a biscuit? Yeah, I'm a nice old Jimmy. Party எவ்வளோ நாள் ஆச்சு. எவ்வளோ பாருங்க எவ்வளோ அதிகமாக நான் செஞ்சதில்லை. கடிக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஸ்மூத்தாக வாங்கும் பாரு எல்லாமே. இது 2 பேருமே இன்னும் ஒரு வேலை நாய் அதுக்கு வால் திறந்தவொடனே உள்ளே உட்காருது. அம்மா இறங்காங்களே இல்லையோ உள்ளே வந்து பார்த்துருவாங்க. ஏனோ 2 பேர் வாரு. எவ்வளோ ஒரு வீட்டில் வளர்த்தா கூட இந்த மாதிரி வராதுங்க பசங்க. இதுதான் கடைசி கடைசி தப்பு. இவ்வளோ நாய் வருது, நான் நினைக்கவே இல்லை. அங்கே நாய் கூட்டி கொடுக்க ஆசையாக இருக்குது. இது நம்ம ஜிம்மி கொடுக்கணும். தாய் கை ஜிம்மி ஜிம்மி வாங்கிக்கோ. ஜிம்மி இருங்க வாங்குறேன். ஆமாம் கை என்ன அது மற்ற இதெல்லாம் வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க. அப்படி பார்த்துக்கோங்க. இந்த 2-3 பிஸ்கெட்டு அதுக்காக நாங்கள் கொடுப்போம். ஐயோ அப்பா இங்கே வந்து வேஸ்ட் போட்டுருவோங்க. இதை போட்டு முன்னாடி எல்லாம் அப்புறம் ஓலை கட்டிட்டு நான் அப்படியே சொன்னேன் ஓலை கட்டாதீங்க அப்படின்னு கேட்கல. அது ஒரு வேஸ்ட்டு 30,000 மேலே சீட்டு பார்க்க அழகாக இப்போ பார்க்குறது. என்னங்க இதை